எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைப்பா. நான் ஏதோ ஒரு 4 மணி மேலே தான் திறக்குவாங்கன்னு நினைச்சேன் டீ கார்டு. இப்போ பார்த்தா இப்போயே திறந்து எனக்கு டீ கார்டு. ஐயா ஐ லவ் சேலம்னுலாம் இருக்காதா இங்கே பெங்களூரில் இருக்கிற மாதிரி? ஆனால் பார்த்துக்கிறேன்டா எங்கேயோ ஐ லவ் சேலம்னு இருக்கிற மாதிரி. ஏய் வேணா வேணா நம்ம போட்டு கோயிலுக்கு போயின்னுக்குறோம். ஏற்காடு போயிட்டு அப்புறமா அங்கேருந்து கோயிலுக்கு போச்சு. டைல்ஸ் வாங்கினான் அதற்கு ஆயும் பாடும். அனுஷ் டைல்ஸ் தரம் பார்த்து டைல்ஸ் வாங்கினான் அதற்கு ஆனந்தமோ. அனுஷ் டைல்ஸ், அரவிந்த் கணேஷ் செராமிக்ஸ், கண்ணம்பட்டி, சேலம். அடுத்த நிறுத்தம் உணவு சந்தை. புது பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இவர் தேர்றாரு கேமரா தேர்றாரு. ஏற்காடு பஸ்ஸில் ஏறிட்டு வந்தோம். இங்கேருந்து 2 hour ஜர்னி. 2 hour அப்படின்னா 7 மணிக்கு ரீச் ஆகும். நம்ம அங்கே 10 மணிக்கு கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஒரு 9 மணி இல்லை 10 மணி போடும் இல்லை 11 மணிக்கு போடும். 1 மணிக்கு வரவும் மாற்றிருக்கோம். திருப்பி இங்கேருந்து 1 மணிக்கு இதுக்கு அந்த கோயிலுக்கு அங்கேருந்து திருப்பி வரதுக்கு 4 மணி வச்சுக்கோ. 5 மணிக்கு பஸ். 4 மணிக்கே இங்கே பெங்களூர் பஸ் ஏறினா 8 மணிக்கு நீங்கள் 8லேருந்து 9 ரீச். பஸ்ஸில் கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க? அவ்வளோதான். ட்ரெயினெல்லாம் ஆகவே ஆகாது. பஸ்ஸில் என்ன சீக்கிரம் ட்ரெயினோட அதுவும் சீட்டு கூட ஆறாமல் உக்காந்து கூட போகலாம். இல்லை எல்லாம் எல்லாம் இருக்கும். 10 நிமிஷம் ஒரு பஸ் அது சொல்ல ஆறாமல் பஸ்ஸில் சீட் இருந்தால் தான் அவங்க ஏற்றுவாங்களே, இல்லை ஏற்ற மாட்டாங்க. ஃபுல்லு காலி ஆயிடுச்சுன்னா சும்மா இது போயிட்டு சேலம் வந்து சேலம் பஸ் ஏரியாச்சு ஏற்காடு. ஸோ இப்போ ஏற்காடு போயிட்டு அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ ஃபைனலி ஏற்காடு மலை மேலே ரீச். This is the bus. Agency seat view point. Nandan போயிட்டு இருக்கோம். டோட்டல் 6 பேர். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். அன்டில் பை. பயங்கரமாக குளிருது. பேண்ட் அடிச்சு போட்டு வந்துடுறேன். ஏதோ ஒரு குஷியில் வந்துட்டுறேன். ஆனால் ட்ரெயினில் தான் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்துட்டு மேலே தான் தெரியுது. அவன் பஸ்ஸு ஓட்டின்னு வரும்போது பார்த்தியா ஃபுல்லு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எனக்கும் ஃபுல் தூக்கம். எல்லாரும் தூங்கிட்டு இருந்தோம். நடுவில் சக்குன்னு கழுத்துனோம் வந்துச்சு. நேஞ்சவன் வர அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஃபுல் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அப்போ ஆனால் அப்படியே பனியெல்லாம் பயங்கரமாக பெய்யுது. பூ எல்லாம் வெள்ளை வெள்ளையா தெரியுதெல்லாம் பனி. ஃபுல்லு குளிர் நலிகா யார் யாருக்கு ஜுரம் பண்ணான்னு தெரியாது.
எல்லாம் மாத்திரை போட்டுக்கோங்க இப்பயே. ஹே பிரபு, ஹே ஹரே ராம் கிருஷ்ணா, நீ ஃபர்ஸ்ட் தான் போட்டுக்கோ, உனக்கு கிளைமேட் செட் ஆகாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல் பனி பெய்கிறது. அங்கே பாருங்க, ஃபுல்லு வெள்ளை வெள்ளையாகிறதெல்லாம் பனி தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரோடு இவ்வளோ இருட்டா இருக்கு. அதனால நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம். எங்கப்பா இங்கே காலியாக பிளாக் பண்ணுறது ஃபுல்லு பண்ணி தான். இப்போ அதனால தான் இப்போ பிளாக்காக தெரியுது. கொஞ்சம் இது வந்துச்சுன்னா போதும், சன் வந்துச்சுன்னா ஃபுல்லு வெள்ளை வெள்ளையாயிடும் க்ளவுட்ஸு. இதுதான் வியூ பாயிண்ட்டு. இப்போ பார்த்துக்கோங்க நீங்கள், நான் தண்ணி வந்தவங்க தெரியும் எவ்வளோ ஃபாக் போயிட்டு. கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க. மாப்பிள்ள ரெண்டு பாட்டு போட்டு ஸோ மேலே ரீச் ஆகிட்டோம் ஃபைனலி. திஸ் இஸ் தி ஏற்காடு வியூ பாயிண்ட். ஃபுல் பனிமூட்டமாக இருக்குது. ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு ஸோ இங்கேருந்து நான் கிளம்பிட்டு போயிருப்போம். ஸோ இந்த பிளேஸு சில்ட்ரன் சைட்டு, அங்கே வந்து ஜென்ட்ஸ் சைட்டு, அப்படிக்கா லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து லேடிஸ் சைட். ஃபுல்லு நல்லா இருக்குது. இன்னைக்கு ஃபுல் காலியாக இருக்குது. என்னான்னு தெரியல, நாங்கள் உள்ளதாக இருக்கோம் இந்த ஏற்காடு வியூ பாயிண்டில். ஒரு மாதிரி ஒரு வேறு லெவல் என்ஜாய்மெண்ட் தான் சீரியஸாக. ஸோ பேக்கிங் கோயிங் ஆன். இப்போ பேக்கிங் ஆனோன்னே கீழே இறங்கி போகிறோம். அந்த வீடியோவில் பாருங்கள் நீங்கள். இங்கேருந்து போயிட்டு போட்டிங்கு இதில் இப்போ நம்ம வியூ பாயிண்ட் பார்த்துட்டு கிளியூர் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு மூஞ்செல்லாம் கழுவின்னு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கத்துலேருந்து எங்கடா திருப்பியும் டேய் அங்கத்துலேருந்து திருப்பி டெம்பிள் தான். டெம்பிளா இல்லை இதா போட்டிங்கா? போட்டிங் ஆனவொடனே அப்போ அங்கத்துலேருந்து டெம்பிளுக்கு சவுண்டு கேட்குது. வாட்டர் ஃபால்ஸ் சவுண்டே கேட்குது. இங்கேயே கேட்குது. உங்களுக்கு கேட்குமான்னு தெரில. உங்களுக்கு கேட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
எது வியூவெல்லாம் சக்கதாக இருக்குது. ஆனால் வந்தால் சீசன் டைமில் வரணும். நீங்கள் டிசம்பர் சீசன் பர்ஃபெக்ட் சீசன். வின்டர் சீசன்லலாம் வந்தால் ஏற்காடு பெஸ்ட் ஸ்பாட். இதோ இது கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் இல்லை, இது ஒரு சின்ன ஃபால்ஸு. இங்கே வர தண்ணி தான் அங்கேயும் வரணும். இதோ இப்படிக்கா போகுது, இங்கே தண்ணி அங்கே வரும். ஆனால் தண்ணி ப்ளஸ்லலாம் உஷாராக இருக்கணும். ஏன்னா Hi guys, it's kiliyur falls வந்து வரோம். Let me show you. Kiliyur falls is here. தண்ணியெல்லாம் கம்மியாக தான் இருக்கு. இப்போ இது கிளியூர் ஃபால்ஸ் ஆயிடுச்சு. இங்கேருந்து போட்டிங் போகிறோம். நம்ம இங்கேருந்து ட்ரக்கிங் பண்ணோம். லைக் நந்தின் போனோம் ஒரு 2 kilometers. நந்தின் போயிட்டு அப்புறமா அங்கேருந்து போட்டிங் பண்ணோம். பாய்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டு அப்புறமா வருவாங்க. அப்போ போகலாம். ஸோ இப்போ நாங்கள் சாக்லேட் கடைக்கு வந்துருக்கோம். வீட்டுக்கு சாக்லேட் வாங்கிட்டு போகலான்னு. கமான். எல்லாரும் மிக்சடு தான். $100 போட்டல இல்லையா? ஒரு ரவுண்ட் ஆஃப் 100. நான் 5 பாக்ஸ் வாங்கிக்கிறோம். 500 வாங்கிக்கோங்க. இல்லை எங்களுக்கு தான் கடை இருக்கா, அதனால தான். எங்க